இன்றைக்கி நம்ம பண்ண போகிற சமையல் பெப்பர் சிக்கன். 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் மிளகு. இப்போ இது எண்ணெய் இல்லாமல் நம்ம வறுத்துட்டதுக்கு போகிறோம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கடாய் காஞ்சிருச்சு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ 1/2 டீஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, 1 பட்டை நல்லா பொரியட்டும். அது ஒரு வரமிளகா, கருவேப்பிலை தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். இவ்வளோ சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம்னா இங்கே 2 பெரிய வெங்காயம், எவ்வளோ வெங்காயம் தேவையோ அவ்வளோ வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட 1 டீஸ்பூன் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட நம்ம 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா இதையும் சேர்த்து மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மசாலா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த 1/2 கிலோ சிக்கன் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். சிக்கன் வேகிறதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கன் வேகட்டும். ஒரு 15 நிமிஷத்துக்கு வெந்தால் போதும் சிக்கன். இப்போ நல்லா சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துடலாம். பெப்பர் மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருந்தால அந்த பெப்பர் மசாலா அதையும் சேர்த்து நல்லா கிளறுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா அப்படி சிம்மிலே இருக்கட்டும். ஒன்றோட ஒன்று நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு குக் ஆகட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி பெப்பர் சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாம். நம்மளுடைய சுவையான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.